Our speaker for this morning, our presenter for this morning is Vidushi Charumathi Ramachandran, one of the foremost disciples of Sangeetha Kalanidhi M.L. Vasanta Kumari, a person who is known for her writing on music, setting compositions to tune, and also for her skill in Pallavis. And so it is very appropriate that this morning she's going to take up the topic of 108 Pallavis in 108 Thalas and will be demonstrating some of them. She will be accompanied by Vidushi Usha Rajagopal on the violin and Vidwan Kalidai Sri Shivakumar on the mridangam. It's now over to you. At the outset, I would like to offer my grateful thanks for this unique opportunity to the Music Academy, the President Sri N. Murali, Sri V. Sriram, Secretary and Convener of the Morning Academic Sessions, Secretaries, Vice Presidents, Committee members, members of the Experts Committee, and a thank you for attending to the members of the audience today. I absolutely cherish this moment of knowledge sharing. Kalam mari pochu, anal thalam maravillai. The thala doesn't change. Laya is a rigid, honest aspect of our music, and thalam or rhythm creations are completely arithmetic, pure maths. Even if one beat or aksharam is misplaced, the kanaka won't come to the edam or place. Where did we go wrong? Yes, the kandam has to come after ara edam on the ring finger. Presto, it's done. Till then, it is a merry-go-round of hits and misses. But raga is not rigid. Mishra ragas are there. Swaras can creep in at will and pleasure. This is what happens in Hindustani music. Anything, another Anya Swaram comes, they say it's Mishra. Mishra Pilu, Mishra Bhairavi. So maybe we can also adopt that when we have some problems. Mishra ragas are there. Raga has no set rhythm to beats. Though there is a way of singing raga with some pauses. And that is, it has got some layam or of some sort is proved by the Nadaswaram raga Alapana, where every now and then there is a beautiful tavil short interlude. The universe, the sun, the moon and other planets work according to a divine rhythm. Our hearts heartbeats are ta, ka, ta, ka. Even in common parlance, people say he is in sound health, not noisy health. While the timepiece is taka, taka, slightly slower, and it is from this rhythm of nature that talas, beats are evolved. The rhythmic hammer and chisel of a master sculptor can be heard in perfect thala from afar. Tuck, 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 and our pannata, rhythma pannata, and the sculpture seriya varadu. Why? Our walk is always steady. If it is not, then something is wrong with our health, our layam. Doctors usually say, when they are assessing a patient, they say, take a few steps, konja steps ittun vango, they say. So when there is something wrong with the rhythm of the walk, they say, okay, go for the MRI or, you know, whatever they take nowadays. So, and in Ayurveda and Siddha, they rely totally on the nadi pulse, which is also in rhythm. The creative scope is unlimited. More and more thalas and schemes can be created and composed. Even in ragas, the scope for bhashanga or mixed note ragas is well nigh impossible to compute. Professor Shambhamurthy, who was well trained in vocal and violin, one of my gurus during my BA music at Madras University, has given a scheme 72 into 72 melakartas. That is, the arohana of kanakangi blissfully pairs with the avarohana of all the other 71 melas, and so on and so forth. Not at all impossible in this day and age. Coming to our topic, 108. The number 108 is auspicious. 108 Ashtotram, names of God, 108 Divya Deshams of Vaishnava religion, of the Vaishnava sect, 108 Shivalinga Sthalams, like Papanasham, which is my ancestral origin. 108 Shankha Abhishekam, like in Tirchandur. 108 Naivedyam of Kozhakattais for Lord Ganesha during Chaturthi. But in common parlance, it is always an exaggeration. Nobody says, 108 vela cheya solraar, illa. Eppome
எக்ஸாஜரேட்டடாக தான் நம்ம சொல்லுவோம், ஐயோ அவர் 1008 வேலை செய்ய செய்கிறார், அது சத சகசிரத்துக்கு போயிடும், 1008 கம்ப்ளைண்ட் என் மேலே அவர் அந்த சீனியர் போட்டார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அது நடைமுறையிலையும் இருக்குது. 1008 108 அபவுட் பல்லவி இன் டெய்லி யூஸ், த ஐரேட் வைஃப் செஸ் யூ ஹவ் நாட் பாட் மீ அ பட்டு சாரி ஃபார் தீபாவளி, அண்ட் த பேஷண்ட் ஹஸ்பண்ட் செஸ் நீ அதே பல்லவி தான் வருஷா வருஷம் பாடுற. ஸோ இந்த பல்லவிங்கிறது லைஃப்லேயும் இருக்குது, அந்த அந்த வேர்டு எது முதல்ல வந்ததுன்னு யாருக்கு தெரியாது. இன் வில்லேஜஸ் தே டாக் லைக் திஸ் ஆர் தே யூஸ் டு டாக் லைக் திஸ், என்னையா தம்பி என்ன சங்கதி ரொம்ப நாளாக உன்னை காணோம் அப்படின்னு சொல்லுவா. சங்கதி அந்த வார்த்தையிலையும் இருக்க நடைமுறையில், விச் கேம் ஃபர்ஸ்ட் த மியூசிக்கல் ஆர் த டாக். த பல்லவி இட் செல்ஃப் இஸ் அ ஃப்ரீ எக்ஸ்பிரஷன் ஆஃப் அன் ஒன் லைன் ஐடியா. சம்டைம்ஸ் லாங் அகோ ஐ நீட் டு இல்லஸ்ட்ரேட் அ ஜோக் அபவுட் மை குரு ஸ்ரீமதி எம்எல்வி அம்மா. த பல்லவி இஸ் யூஷுவலி நாட் அ வெரி லாங் லைன், லைக் it could be fitted into one avartanam. So once she used to encourage us to go and listen to all the other musicians. One day I told her, akka, I had listened to a very long pallavi, it was full of words and very lengthy. Then quickly she said, was it a pallavi or a vgp masala dosha? So that was her quick witted reaction, because at that time vgp had brought out a 8-foot masala dosha. So MLV Amma always used to say, you should have proportion. But sorry to say, and my apologies to my guru, some of the pallavis are very long, because here in 108 talas, the talas are long. The theme of the pallavi could be anything. It could be from a kriti, or it could be from the imagination, or it could be for some occasion. Once Madurai Somasundaram, whose 100th year is being celebrated this year, sang in the Krishna Gana Sabha, Sabha Gana Sabha Krishna Gana Sabha Sri Krishna Gana Sabha. In the pallavi da Madurai Somu padnar, appo it was very well received, and it was very apt for the occasion. I do remember in 1977 I sang along with my guru at the Music Academy for her Sangeetha Kalanidhi Pallavi, which was in Panchanadai. Without much ado, we shall go to the 108 talas, as we don't have that much time. There is a lot of literature and books, and even on the internet there's a lot of material on the 108 talas which everybody can read up. So I'm going to take only my 108 pallavis which I composed for the 108 talas, and I will be presenting only a very few. The 108 talas use only 6 of the 16 or shodashangas. Anudrutam is a beat, drutam lagu, then there is guru is the most difficult. It is a beat plus the fist should be closed for 7 beats. So it goes like that. It could be either from right to left or left to right, according to the person's choice. Then we have plutam. In some books they say it is 1 2 3 4, another tap 3 beats, tap 3 beats, or wave, total 12. And the last one which is used here in the 108 is the kakapadam. So that is pataka, this is patita, pataka, krishya, sarpini. Incidentally pataka dance liye irukadu, pataka vandu and abhinayathile adha solra.
unless it is said, lagu always means four beats, though there are 3, 4, 5, 7, 9 jatis of lagu. The first is a simple talam, Madana talam. Madana talam is the 97th one in Behag. So, Madana Gopala Giridharane Krishna. Pamada pamada pamaga pamaga ni sani samaga pamaga gama pani dasa ni ri sani da pama pasani da pamada pamaga maga gamari gama ma da. For this, we sing the tanam. In Behag is actually adapted from north. We have a lot of South Indian touches in that. Anam dum da da ganam dum da da anam da da anam da da anam da anam dum da da ganam dum da da anam dum da anam da. Here I'd like to say the connection between Drupad singing and our Ragam Tanam Pallavi. Drupad in the north is a very ancient form, musical form practiced by very few people. It was revived by the Dagar brothers and taken up by the Gundecha brothers. They also have Alap Jod, like Alap Jod Jala for the instruments, but here they have for Drupad Alap and then Nomthom Alap. Re na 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 re na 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 de ra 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 na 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 da na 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 rum da na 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 rum da na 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 na. In the Mariava Padra, so we can very well see, and then they have the Sahityam also. Nanda Gopala, Nanda Gopala, Hare Krishna. Adnala, they have Alapana and they have the Nontam Alap, which is like our Tanam, and then they have Bandish, small words, which they do the, like the Vinyasam. I'm not sure if they have Swaras, but I think they may have added Swaras now, because many of them have started singing Kalpana Swaras also. So I can very well say that Drupad and Ragam Tana Pallavi are the meeting point of Karnataka and Hindustani music. Next, I have a talam here, Janaka Talam. Janaka Talam is the 105th one. Four lagus, two gurus. Then two lagus and one guru. Total 48 aksharas. The theme of this I have taken from Kamba Ramayanam actually.
அண்ணலும் நோக்கினார், அவளும் நோக்கினாள். இந்த வார்த்தை நாளே வார்த்தை தான், ஆனால் இன்றைக்கும் அது வந்து அந்த இமேஜரி இருக்கே. அண்ணலும் நோக்கினார், அவளும் நோக்கினார். அவர் தான் ராமர் தான் முதல்ல பார்த்தாருங்கிறது அர்த்தம் இல்லை. அண்ணலும் அவளும் அப்படின்னு வரும்போது சைமல்டேனியஸாக அவள் பார்த்துருக்கா. பிகாஸ் ஆஃப்டர் ஆல் தே ஆர் த நர அவதார ஆஃப் விஷ்ணு அண்ட் பூதேவி. ஸோ அந்த ராமாவும் சீதாவும் பார்த்துக்கும் போது அது ஐ எம் ரிமைண்டட் ஆல்சோ ஆஃப் த ரவிவர்மா பெயிண்டிங் சீதா ஸ்வயம்வரம். தேர் இஸ் ஜனக மகாராஜா இன் அ லாங் ரோப். தேர் இஸ் அ வெரி யங் சீதா ஹைடிங் பிஹைண்ட் இஸ் ஃப்ராக் அண்ட் ஷீ இஸ் லுக்கிங் அட் ராமா அண்ட் ராமா இஸ் ஹேவிங் த போ. தட் இஸ் த இமேஜரி ஐ காட் அண்ட் ஐ வாஸ் இன்ஸ்பைர்ட் பை திஸ். அண்ணலும் நோக்கினார், அவளும் நோக்கினார். பூரி வாழ் ஜனக ராஜனின் பூதல்வி வை தே. பூரி வாழ் ஜனக ராஜனில் பூதல்வி வை தே. அயோதி ராமனை நோக்கினால் மன்னர் There is a core vai which comes in Shroto Vahayati. 3-3-3-5, 4-4-4-5, 5-5-5-5 and so on till 10. Magasa gasa nisa nida ni, magasa ni gasa nida sa nida madaga. இப்போ இந்த மாதிரி கணக்குக்கும் கதக்குக்கும் ரொம்ப ஐ ஃபைண்ட் அஃபிலியேஷன். இப்போ பிர்ஜு மகாராஜி ஆல்வேஸ் கிவ்ஸ் வெரி காம்ப்ளெக்ஸ் கணக்கு. அவரோட கதக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு. இப்போ இதை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார்னா, சம்திங் லைக் 1-2-3, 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
5, 1, 2, 3, 4, 5, 1, 2, 3, 4, 5,
தத்தி கிட்டத்தோ தத்தி கிட்டத்தோ தத்தி கிட்டத்தோ தாகா தத்தி கிட்டத்தோ தத்தி கிட்டத்தோ தத்தி கிட்டத்தோ தாகா அந்த மாதிரி அவர் ஹேண்டில் பண்ணுவார். பிர்ஜு மகாராஜ் போல்ஸ் சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், அந்த போல்ஸை சொல்லிவிட்டு அப்புறம் அந்த காலில் வந்து குங்குருஸ் போட்டுண்டு அதே ஜதியை வந்து அந்த காலில் மைக் வச்சுருப்பா. ஸோ இட்ஸ் அஃப்கோர்ஸ் யூ ஹவ் ஆல் சீன் இட், ஐ நீட் நாட் எக்ஸ்பிளைன் இட், ஈஸ் அன் இன்டர்நேஷ்னல் ஃபிகர். பட் வாட் ஐ எம் ட்ரைங் டு சே ஹியர் இஸ் ஐ ஃபைண்ட் அ லாட் ஆஃப் அவர் ரித்மிக் காம்ப்ளெக்சிட்டி ஒன்லி இன் பிர்ஜு மகாராஜ் கதக் ஃபுட் ஒர்க். ஸோ லெட்ஸ் டூ த Let us do the korvai with the thalam. Nitsa ni ni sa ni sa ga ga sa ni sa ga sa ni da ni da sa ni ga sa ni da ma ga ma da ni sa ma ga sa ga sa ni sa ni da ni ma ga sa ni ga sa ni da sa ni da ma ga ma ga sa ni da ga sa ni da ma sa ni da ma ga ma ga sa ga ma da ma ga ma da ni da ma ga ni sa ni sa ga sa ga ma da ma ga ma இப்போ லக்ஷ்ய பிரதானம் கலு சாஸ்திரம், தட் இஸ் வாட் த புக் சே. லக்ஷ்ய பிரதானம் கலு சாஸ்திரம், தட் இஸ் வாட் எவர் இஸ் இன் வோக் தென் தே ரைட் அ புக் அட் தட் டைம். தட்ஸ் வாட் தே ஹவ் பீன் டூயிங் இன் எவ்ரி ட்ரியடைஸ். ஆஸ் வி சா இன் சம் லெக் டெம்ஸ், இன் எவ்ரி ட்ரியடைஸ் திஸ் ராகம் இஸ் இன் ஒன் செஞ்சுரி திஸ் ராகம் இஸ் தி ஆஃப் ஷூட் ஆஃப் 22 மேலகர்த்தா, த 22nd மேலகர்த்தா. இன் த நெக்ஸ்ட் டெக்ஸ்ட் 150 years later, it says no. They don't say no, but they say now. It is a janya of Dheera Shankaraban. Okay. So anyway, with all this confusion, I feel that in 2020, we are approaching 2020. Let us write a new treatise to be brought out by the academy. What is, it may change in another 100 years, isn't it? How can we be sure? Like climate change, everything may change. So idha aani tarama ezhudhi vechi space capsule la kondu potrunom, space la ella matter kondu podralaame ipo. So adha madri illa podachi vechiralam, engayavadhu podachi vechiralam, academy le kuda podachi vechiralam. So adha aliyama irukanum. நடைமுறையில் இப்போ என்ன இருக்குது இன்னொன்று, ஆல்சோ வாட் ஷுட் பி மென்ஷன்ட் இஸ் கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட்ஸ் ஆல்சோ கான்ட்ரவர்சி அப்படின்னு போ, அன்ரிசால்வ்டு கான்ட்ரவர்சிஸ் அது ஒரு புக்கு. இது இதுலேருந்து ஜன்யமா, இந்த ஸ்வரம் வரலாமா, அந்த ஸ்வரம் வரலாமா, இது வரக்கூடாதா? ஏன்னா நமக்கு வந்து மிஸ்ர ராகம்னு எப்படி சொல்லிட்டு இந்த ஷெர்வானியை போட்டுட்டு இந்துஸ்தானிக்காரே மிஸ்ர ராகைன்னு சொல்லிகிட்டே போயின்னு, அது நமக்கு கிடையாது. எல்லாமே மிஸ்ர ராகமாக நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஒரு இதுவாக கோடிஃபை பண்ணிட்டு ரொம்பவே கண்ணை கட்டின்னு குதிரையை நம்ம ஓட்டின்னு இருக்கோம். அது இல்லாட்டா ஐயோ தோடியே இல்லை, என்ன மொட்டை மொட்டையா வா பாடுறா அப்படி தான் சொல்லுவா. ஆனால் பாபநாசி சிவன் இன்னி போது முன் திருவிளையாட்டு அப்படி பாடியிருக்கார் பாபநாசி சிவன், ரெண்டும் போட்டிருக்கார். ஸோ ரெண்டும் இருக்குது, அதை வேணால் நம்ம போடலாம். ஸோ இந்த லட்சிய பிரதானம் வரும்போது மகாராஜபுர விஸ்வநாதையர் வந்து ரொம்ப லட்சிய வித்வானவர், எல்லாம் தெரிஞ்சவர். அந்த காலத்துலலாம் சுத்த ரிஷபம் சதுஸ்ருதி ரிஷபம் இப்படிலாம் சொல்லிட்டு நடக்க மாட்டாள். சின்ன ரீ பெரிய ரீ இல்லாமலாம் சின்ன ரிஷபம் பெரிய ரிஷபம்னு சொல்லுவாள். அதில் புரிஞ்சுப்பா எல்லாரும். எனிவே இவா அவாட்ட எங்கே சொல்லுவா, அவள் கேட்டுட்டே இருப்பா, அவளுக்கு வந்துடும். கேள்வி ஞானந்தான், நாங்களாம் இப்போ கேள்வி ஞானந்தான். உட்காத்தி வச்சு ஒன்றும் சொல்லித்தரமாட்டா, உட்காத்தி வச்சு ஒரு குட்டு வைப்பாளே வெஞ்சு சொல்லித்தரமாட்டா. பட் கேள்வி ஞானத்தில் தான் வரணும்னு எங்கள் குரு எம்எல்வி அம்மா எப்போவுமே சொல்லுவாள்.
நிறைய போய் கேளுங்கோ. என் காச்சேரி மட்டும்தான் கேட்கணும், நான் எங்கேயுமே வரலம்மா, நீங்கள்லாம் போய் கேளுங்கோ, போய் கிரகிச்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப ஃப்ரீயாக எங்களை விட்டுடுவா. அந்த தடவை அப்போ என்னாச்சு, அந்த காலத்தில் மகாராஜபுர விஸ்வநாதர் வந்து மோகனம், அவருக்கே உகந்த ஒரு மோகனம். அவர் வந்து ததர் த அப்படின்னு பாடிட்டு இருந்தார். ததர் அப்படி பிடிச்சார், இப்படி பார்த்தார். அந்த சிஷ்யா வந்து இப்படின்னு சொன்னார். அவன் வந்து ததர் கொஞ்சம் அவனுக்கு உறைஞ்சி போயிடுது, ரக்கு பதில அப்படி ஆயிடுது. ஒரு ரெண்டு சுத்தி அவனுக்கு குறைஞ்சி போச்சு. இப்படி பார்த்தார், அவர் சொன்னார், ஏண்டா பெரிய ரிஷபம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டார். பெரிய ரிஷபம், அண்ணா தஞ்சாவூர் பெரிய கோவிலில் இருக்கு அண்ணா அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி நிறையா விட் இருக்குது, அவரை பற்றி நிறையா விட் இருக்குது. ஹி வாஸ் அ வெரி விட்டி பர்சன். பிரெவிட்டி இஸ் த சோல் ஆஃப் விட்னா, ஒரு லைனில் அவர் ரொம்ப விட்டியாக சொல்லிடுவார். இன்னொரு விஷயம் அவர் சொன்னார், எப்போவுமே வித்வான்களை சுற்றி ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டே இருப்பா. சில பேர் இன்டெலிஜென்ட்டாகவும் பேசுவா, சில பேர் போரும் அடிப்பா, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ விஸ்வநாதர்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், அண்ணா நான் கேட்குறேன், இந்த சிஷ்யம் இருக்கானே நன்னா பாடின்னு இருக்கானா, எக்ஸலண்ட்டாக பாடுறானா, முன்னுக்கு வருவானா, சட்டுன்னு சொல்லுங்கோ அண்ணா, சட்டுன்னு சொல்லுங்கோ. ஏதோ ட்ரெயினுக்கு போகிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருந்தார். அப்போ விஸ்வநாதர் சொன்னார், நான் சொல்லட்டுமா, இங்கே வாங்கோ சொல்கிறேன். இவன் இருக்கானே பின்பாட்டுக்கு ரொம்ப வசதி, ரொம்ப ஜாஸ்தி. இவன் பின்பாட்டுக்கு ரொம்ப ஜாஸ்தி, ஆனால் முன்பாட்டுக்கு ரொம்ப குறைச்சல் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி விட்டெல்லாம் இருந்தது அந்த காலத்தில், இப்போவும் இருக்குது. எவ்ரி மியூசிஷியன் ஹேஸ் காட் அ வண்டர்ஃபுல் பிட். ஸோ நெக்ஸ்ட் வி கோ ஆன் டு த சாலக பைரவி பல்லவி. ஐ எம் ஃபாலோயிங் மாணிக்க முதலியார், ஹூ வாஸ் த ஒன் ஹூ கேவ் தி ஐடியா ஆஃப் த 72 மேலக்கர்த்தா தாளாஸ். ஐ எம் ஃபாலோயிங் ஹிம் அண்ட் ஐ எம் இன்ட்ரடியூசிங் கண்ட லகு ஆர் ஈவன் மிஸ்ர லகு இன் சம் ஆஃப் த 108 தாளாஸ், ஜஸ்ட் ஃபார் ஐ நீட் சம் மோர் ஸ்பேஸ். அண்ட் ஆல்சோ இட் வாஸ் ப்ரப்போஸ்ட் பை மாணிக்க முதலியார், இட்ஸ் நாட் மை ஓன் ஐடியா. ஸோ திஸ் இஸ் லக்ஷ்மீஷ தாளம், 2 த்ருதம்ஸ். தென் வி ஹாவ் 2 கண்ட லகுஸ். And then our usual friend, the Plutham. Plutham, Kakapada, ஒரே ஒரு தாளத்தில் தான் அவர் வச்சுருக்கார், சிம்மநந்தனத்தில். ஐ எம் நாட் கோயிங் டு சிம்மநந்தனம் டுடே பிகாஸ் ஆப்வியஸ்லி ஐ நீட் அ லாட் ஆஃப் டைம் ஃபார் சிம்மநந்தனம். அண்ட் ஹியர் ஐ வுட் லைக் டு சே தட் த 108 தாளாஸ் அ வெரி வெரி ஏன்ஷியன்ட், வெரி ஏன்ஷியன்ட். நோபடி கேன் சே ஹூ ஹஸ் கம்போஸ் தெம். And also there is, scholars say that Bobili Keshavaya, the story that Bobili Keshavaya came from Andhra, Telugu Desham, and he challenged Shyama Sastri with the Simmanandana Pallavi, and then overnight Shyama Sastri was very dejected, and then he sang Devi Brova Samaya Mite அதிவேகமேவச்சி தேவி ப்ரோவ சமயமிதே அதிவேகமேவச்சி. அப்படி பாடி ஷாமா சாஸ்திரி ரொம்ப அழுதுன்னு இருந்தாரா, இந்த பாட்டு வந்தது. என்னை ஹெல்ப் பண்ணுங்கோ அம்பாள் கிட்ட சொன்னாரா, எனக்கு இந்த போட்டியெல்லாம் பிடிக்காது, ஆனால் நான் நாளைக்கு ஏதாவது ஒரு பல்லவி பாடி ஆகணும். ஏன்னா மகாராஜா சொல்லியிருக்கார், அதனால் சர்பநந்தனத்தை பாடினார். இந்த ஸ்டோரி இருக்குது, பட் ஐ வெரிஃபைட் வித் சம் ஸ்காலர்ஸ் அண்ட் தே டோல் மீ தட் இட் இஸ் ஒன்லி அ ஸ்டோரி, பட் இட் இஸ் அ வெரி நைஸ் ஸ்டோரி அண்ட் வி லைக் சச் ஸ்டோரிஸ். இட் சார்ட் ஆஃப் கிண்டில்ஸ் ஆர் இமேஜினேஷன், கிவ்ஸ் அஸ் சம் மோர் எக்ஸைட்மெண்ட் இன் மியூசிக். அவள் வந்தா பானா போடி, அப்படி பாட்டு போட்டால் தாளத்தை போட்டால் போயிட்டா, அப்படி எழுத முடியாது ஹிஸ்ட்ரி. ஒரு ஹியூமன் டச்சும் இருக்கட்டும். முன்ன யாரோ எழுதினாளா, ஷாமா சாஸ்திரிக்கு வெத்த குழம்பு பிடிக்கும்,
ஆனால் தியாகராஜருக்கு தொகையல் தான் பிடிக்கும். சரி, தஞ்சாவூரில் வந்து வெத்த குழம்பு இல்லாமல் ஒரு தஞ்சாவூர் இருக்கவே முடியாது. ஒரு தொகையெல்லாம் இருக்கும் எப்போவுமே. அப்புறம் தீக்ஷிதர் வாழ்க்கை சுட்டு அப்பலாம், அப்படிலாம் ஹிஸ்ட்ரி கூட எழுதலாம். அதுவும் பிலீவபிள் ஹிஸ்ட்ரி தான் அது. ஸோ நவ் வி கோ டு த ஃபைனல் ஒன், லக்ஷ்மீஷ. ஐ ஹவ் கம்போஸ்ட் இன் லக்ஷ்மி சாலக பைரவி, விச் இஸ் ஆல்சோ நாட் மச் டேக்கன் அப் ஃபார் பல்லவிஸ். ஐ ஆல்வேஸ் யூஸ் டு சூஸ் வெரி ரேர் ராகாஸ் ஃபார் மை பல்லவிஸ், டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர்ஸ். ஐ டிட் ஆல்சோ இன் த மேஜர் ராகாஸ், பட் ஆல்சோ இன் ஸ்மாலர் ராகாஸ். அண்ட் அஃப்கோர்ஸ் ஹியர் வி ஹாவ் சௌமியா, த வெரி எரிடைட் ஸ்காலர். அப்பார்ட் ஃப்ரம் பீங் அ மியூசிஷியன், ஷீ இஸ் த சங்கீத கலாநிதி எலெக்ட். அண்ட் ஷீ ஹேஸ் சங் லாஸ்ட் இயர், விச் ஆல்சோ வாஸ் ஐ ஹவ் அப்ரிஷியேட்டட் வென் ஐ ரெட் இன் த பேப்பர் தட் ஷீ சாங் அ பல்லவி இன் கண்டா. கண்டா ராகம் இஸ் அ வெரி ரேர் ராகம் அண்ட் வெரி டிஃபிகல்ட். தட் ஷீ குட் நேவிகேட் அ பல்லவி இன் கண்டா ராகம் புட்ஸ் ஹர் இன் த லீக் ஆஃப் தேர். லக்ஷ்மி வருவாய் அருள் நீ தருவாய், வர லக்ஷ்மி வருவாய் அருள் நீ தருவாய். வருவாயருள் நீ தருவாய், வர லக்ஷ்மி வருவாயருள் நீ தருவாய், வர ரிமா பத ரே சனித பமா பத மபகரி நீரச, ரிமா பத சரி கரி ச தகரி க சரி தரி சுனித பமா பத ச கரி சனித சனித பமக கரி ச பர தக்கிட்ட வர்ற லக்ஷ்மி ம ப ப ப ப ப மணி த ப ம ப மணி த ப ம ப த ப ம ப த ப ம த ப ம ப ம க க ம ரி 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 க க ரி ச ச ச ச ச ச நி ச ரி நி த நி ச ரி ச நி ச ரி ச நி த ரி க ம ப ம த ம த நி ச ரி க ம ரி ர ரி ச நி ச ரி ச நி ச த நி த ப த ம ப க ம ரி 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 க ரி ச ப ய ர ல.
gama pa ni sa pa ma ni pa ma ga pa ma ga ma ga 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 pa ma ga sa ni pa ni sa ga ma ga sa ga ma pa ni ni pa ma ga ga ma ni pa ma ga ma ni pa ni ma pa ma pa ni ma pa ga ma ga pa ma ni pa ga ga ma ma pa pa ni pa pa ma ga ma ga ma pa ni sa ga ma ga re sa ni pa ma ga ma ga sa pa re la lakshmi paga gamariri madani papapa pamani pamapaga madani sani pamapaga madadani nisari sari paga madani pamaga magaga mari sari sari ri sari paga madani sa sari sari sa sari ripaga gamari sari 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 ri sari ri madani sari gamari sari paga madani sari sari ri sari pamaga mad sa sa ni pa pa maga ga mari ri sa pa re la lakshmi. Now we'll take the core by ba re ya la sorry, I was going to Sahana. It happens to the best of us. Va re la lakshmi va re va arul diye kadva. So that is the talam. So the korvai goes like this. Garisa garisa nidasa nida sanida pamapa maga pamagarisa garisa nida risa nida pa mapada sarigari garisa nidasa nida nidada pamapa pa pamagarisa sari ma sari magari ni ma pa ni mapada pamapada mapada nidasa ri magari ri ma pada ma pada sari sasa sari magari mamba re ba re ma pa da ba da da ma pa ma pa da sari ga re sa sa ni da pa ma pa ma ga pa ma ga re sa ni da re sa ni da pa sa ni da pa da ga re sa ni da sa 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 ni da ni da da ma ma pa ma pa ma pa ma ga re sa ba ya ra ya ba da thank you so much.
I now throw it open for questions and comments. Members of the experts committee. Sangeeta Kalanidhi Srishti Shankaran sir, would you like to say something, please? That is always there. Anyone else from the experts committee? Members of the... Sangeeta Kalanidhi, TV Gopal Krishnan sir. Very beautiful presentation. God bless you. Fantastic. I would like to say here that he's also an inspiration because he presented many years ago the Amsanadam 108 Thalam here. That was in 1969 and a lot of great musicians were there to criticize. So terrible. But I only remember the glory. Yeah, thank you. I went around all the great musicians who were there and asked them permission to do it. And fortunately, Manir was the president, I think, or Pattamal. They said it's not for everybody to do it. You should be able to do it like singing Nandi Thalam, which you did today, with so much ease and everything. You are always very great inspiration for the generation to come. Thank you. God bless you. Thank you, sir. Anybody from the executive committee? Dr. Sumathi Meenakshi Krishnan. Wonderful presentation, madam. I just have one clarification. இது லக்ஷ்மி சதாளம் நீங்கள் 26 அக்ஷரம் போட்டு பண்ணல இல்லையா ரெண்டு த்ருத்தம் ரெண்டு கண்ட கண்ட த்ருத்தம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் கண்ட லகு அண்ட் ஒன் ப்ளுத்தம் ஸோ அது 26 ஆறுது இல்லையா லக்ஷ்மிஷம் 26 25 தில்லானா 25 தான் இருக்குது பூச்சி ஸ்ரீனிவாச ஐயங்கார் தில்லானா இது மாடிஃபிகேஷனா அதே ஹேவ் டு லுக் இன் டு இட் ஓகே ஜஸ்ட் அ கிளாரிஃபிகேஷன் வேற ஒன்றும் இல்லை நோ ஆக்சுவலி ஐ ஓன்லி டுக் த ப்ராக்டிக்கல் வியூ ஆஃப் திங்ஸ் ஆஸ் யூ நோ தேர் இஸ் லாட் மோர் டு ஸ்டடி திஸ் இஸ் ஜஸ்ட் தி டிப் ஆஃப் த ஐஸ்பர்க் தேங்க் பட் தேங்க் யூ ஃபார் யுவர் பாயிண்ட் தேங்க் யூ தேங்க் யூ I was following Manika Mudaliar because he said we should introduce all the Lagu Jatis. And I mentioned right in the beginning that I was following Manika Mudaliar. Yeah, Lakshmi Shatala, but I said the Kanda Lagu, I appreciate your question. You are a big scholar. And all scholars should, discuss these things. And anyway, I have done this for the millennial children, the students. Some of my students are already singing it. It's for the future generation. Otherwise, 108 Thalas will always be a mystery in the dusty pages of a book inside a library. So I wanted to bring out the 108 Thalas. At least few of them, Prachara Aho, Ippa Vala Adi Thalam, Rupaka Thalam, Kanda Thirupita Pallavi Padra. மிஸ்ரச்சாப்பு கண்டச்சாப்பு அஞ்சு தாளத்தோடு முடிஞ்சு போச்சு விஷயம் 10,000 கச்சேரி நடக்கிறது டைமிங் குறைச்சலாக இருக்குதுன்னு சொல்லி பல்லவியில் ஒன்றும் பண்ண முடியறதில்லை பல்லவி கான்சர்ட்ஸ் பண்ணலாம் 108 எடுத்து பண்ணணும் மை விஷ் இஸ் டு ஆல்சோ பப்ளிஷ் இட் அண்ட் டெல் யங்ஸ்டர்ஸ் டு சிங் அண்ட் எனிபடி ஐ கேன் டீச் தம் இஃப் தே வாண்ட் டாக்டர் எம்பி வேதவல்லி மைக் எடுத்துக்கோங்கம்மா இப்போ பல்லவிக்கெல்லாம் யூஸ்வலாக பதகர்ப்பம் இம்பார்ட்டன்ட் அங்கான்னு சொல்கிறோம் இல்லையா இதுக்கெல்லாம் பதகர்ப்பன்றதுலாம் இல்லை பதகர்ப்பம் எப்படின்னா பதகர்ப்பம் இருக்குது ஏன்னா பதகர்ப்பங்கிறது என்ன தெரியுமா அது ஒரு வந்து ரெஸ்ட் கொடுக்குற இடம் இந்த இதில் இருந்ததே லக்ஷ்மி அந்த அஞ்சு ரெஸ்ட் தானே பதகர்ப்பம் வந்து ஆதி தாளத்தில் மாத்திரம்தான் இல்லை லெவலாக வரும் 4 பதகர்ப்பம் நடுவில் எங்கே வேணால் பதகர்ப்பமும் வரலான்னு ஒன்று இருக்கேன் அதீதம் அநாகத்தம் இல்லை பதகர்ப்பம்னா ஒரு பல்லவியை டிவைட் பண்ணுறாங்க அங்கே தான் பதகர்ப்பம்னு தான் சொல்லியிருக்கு இல்லை அது எங்கே வேணால் விழலான்னு ரூலும் இருக்குது அது டிஆர்எஸ் மாமா எனக்கு சொல்லியிருக்கார் பதகர்ப்பம் அங்கே சென்டரில் தான் விழணுங்கிறது இல்லை லகுக்கு அப்புறம் தான் விழணுங்கிறது இல்லை ரெண்டு இது இருக்குது இப்படி முன்னாடி விழலாம் பின்னாடி விழலாம் பட் இதில் வந்திருக்கு பிகாஸ் இப்போ முதல்ல பதகர்ப்பம் வந்துடுறது இப்போ அடத்தாரத்தில் ரெண்டு அருதி வச்சுடலாம் ரெண்டு பதகர்ப்பம் வரலாம் இல்லை ஒன்று I see thank you for your question but all this can be thrashed out at a separate conference
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், இந்த லக்ஷ்மீஷம் மாதிரியே நிறைய தாளங்கள் 108, இட்ஸ் டிஃப்ரெண்ட் இன் டிஃப்ரெண்ட் புக்ஸ். யூ செட் இட் வில் பி டஸ்டிங் இன் த லைப்ரரி, அந்த டஸ்டிங் இன் த லைப்ரரி ஆல்சோ இட் வில் பி டஸ்டிங் இன் 2-3 புக்ஸ் இன் அ டிஃப்ரெண்ட் வே. அதுதான் நம்ம அகாடமியில் பண்ண போகிறாலே, எல்லாம் கோடிஃபை பண்ணி 2020 எல்லாத்தையுமே த்ராஷ் அவுட் பண்ண போகிறோமே, பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். பட் ஒரு பெரிய நிறுவனம் இந்த மாதிரி பண்ணலாம், அது ஒரு ஐடியா தான். இல்லை அப்போலாம் நிறையா ஒப்பீனியன் இருக்குது, நல்ல தர வெரைட்டி கிடைக்கும்ல. இல்லை பட் இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு பாடாந்திரம், ஒரு பாடாந்திரம், 10 பாடாந்திரம் இருந்தால் தான் அழகாக இருக்கும். எல்லோரும் ஒரே மாதிரி கமக்கு கொடுத்து ஒரே பாடாந்திரத்து பாட கச்சேரியே நடக்காது. இல்லை பாடாந்திரம் இஸ் டிஃப்ரெண்ட், நீங்கள் லக்ஷ்மீஷம் இது தாளத்துக்கும் பாடாந்திரம் உண்டு. Then there will be so many Lakshmishams. I would agree with you. See, after all, it's the variety that makes the... See, variety is the spice of life. Kaatha alendu rathirukku kacheri vekkuro. Ellaru ore mari, adhe mari levela paadindu. Adhe gamako, adhe paadantharo. Yoo, indha sangathi munnadi ketachu polaan canteenukku poiduva. Adhu kadaiyadu. Andha koral, andha guru paramparai. Ava endha paramparai vandha? Andhrava, idhu Karnatakava, Keralava. Ippa Kambaramayanathula adhu sonnena illa sollala. நோக்கினாலுங்கிறது வந்து ஒரு மலையாள வேர்டு தான். கம்பர் வந்து நிறையா மலையாளம் யூஸ் பண்ணியிருக்கார். அப்படின்னா அவர் மலையாளியா இல்லை அவர் பார்டர் லைனில் இருந்தாரா, ஒன்றும் தெரியல. இந்த மிஸ்ட்ரியெல்லாம் இருக்குது. ஏன்னா நோக்கினால்னா மலையாளத்தில் நடைமுறையில் இருக்கு, அவட நோக்கும் இவட நோக்கும் சொல்கிறா இல்லையா. நம்ம தமிழில் அது கிடையாது, பார்த்தார்னு தான் வரும் தமிழில். ஆனால் நோக்கினால் அவளும் நோக்கினால், ரெண்டு தடவை நோக்கினால் வருது. அது இன்றைக்கி பியூட்டிஃபுல் கேட்ச் ஃப்ரேஸாகவும் இருக்குது. A very nice demonstration, Charumati Akka. What I wanted, she was my senior in Queen Mary's. So what I wanted to point out is that there is also another book apart from Manika Mudaliyar, which is called Chachaputta Venba, which gives all the 108 thalas in the Venba meter along with the Angas and the Aksharakalas. That's all. Thank you so much. 108 thalas panjamarabuliyum irukku, adhavathi nariya manuscripts la irukku. Thank you. That was Dr. R.S. Jayalakshmi, for those who can't see. And before Soumya gives her summation, there is this Thalam, Shat Thalam, which is the 93rd Thalam. This is the 93rd year of Music Academy. அதனால் இந்த ஜஸ்ட் தாளத்தை மாத்திரம் நான் சொல்கிறேன். 6 திருத்தம் இருக்குது. இது மேனுஸ்கிரிப்ட் வந்து சாம்பமூர்த்தி புக்கில். இதுதான் 93rd, இதுதான் இந்த வருஷம் மியூசிக் அகாடமிக்கு உகந்த ஒரு தாளம். யாராவது எடுத்து பாடினா, நான் பாட்டு போட்டிருக்கேன், டைம் இல்லை. நான் வந்து ஜனரஞ்சினியில் ஒரு பல்லவி போட்டிருக்கேன், எனக்கு டைம் இல்லை. அதனால் சௌமியா யார் வேணால் இதை எடுத்து பாடலாம். அது வந்து அகாடமிக்கு புகழ் சேர்க்கும். ஏன்னா 60th பர்த்டே ஆஃப் அகாடமியில் நான் நீதிமதி 72 மேலக்கர்த்தா தாளம், நீதிமதி ராகம், நீதிமதி தாளத்தில் வந்து முருகன் மேலே ஸ்கந்த ஷஷ்டி. ஸ்கந்த ஷஷ்டி கவச்சம் கேளாயோ கார்த்திகேய கடம்பா சிவகுமர. கந்த ஷஷ்டி கவச்சம் கேளாயோ. இதை தான் நான் பாடினேன். இன்னும் நிறைய பேர் ஞாபகம் வச்சுட்டுருக்கா, தேங்க்ஃபுல்லி. ஸோ 60th இப்போ நான் பாட முடியல, பட் ஐ ஹவ் ஷோன் த அங்காஸ். ஐ வெல்கம் சம்படி டு பிரிங் இட் அவுட் ட்யூரிங் த சீசன் இட் செல்ஃப். இட் வில் பி வெரி ஆப்ட் ஃபார் தி அகாடமிஸ் 93rd. தேங்க்யூ. வாட் அ லவ்லி தாட். தேங்க்யூ ஸோ மச். ஐ நவ் ஹேண்ட் ஓவர் த மைக் டு சங்கீத கலாநிதி டெசிக்னேட் டாக்டர் எஸ் சௌமியா ஃபார் ஹர் சமேஷன். எல்லா பெரிய வித்வான்களுக்கும், சாருமதிமாக்கும், எல்லா பெரிய வித்வான்களுக்கும் என்னுடைய நமஸ்காரம். ரசிக பெருமக்களுக்கு காலை வணக்கம். வாய் குளறது எனக்கு, நீங்கள் இந்த மாதிரிலாம் சொன்னோடனே எந்த நாளைக்கு வேறு கச்சேரி வச்சுட்டு. பட் எஸ், உங்களை மாதிரி பெரிய விதுஷிகளெல்லாம் வந்து கட்டாயமாக பாடிடுவேள். பிகாஸ் மனோதர்ம சங்கீதம், ராகந்தானம், பல்லவிங்கும் போது அதை எடுத்து உடனே பண்ணக்கூடியவர். டெஃபினெட்லி யூ ஆர் ஒன் ஆஃப் தேம், டெஃபினெட்லி தட் ஐ ஹவ் சீன். As a young listener, as a music student, ரொம்ப ரொம்ப சின்ன வயசில் இருந்து வந்து நிறைய அவள் பாடினது வந்து
அகாடமியில் மாடியில் இடம்லாம் இல்லாமல் கேட்டு நான் அவ்வளவு கேட்டிருக்கேன். இன்ஃபேக்ட் ஐ ஸ்டில் ரிமெம்பர் நாட் ஜஸ்ட் த 60th பட் ஹர் சண்முகப்பிரியா பல்லவி ஆஸ் வெல் இன் சண்முகப்பிரியா ராகம் 56th அவள் அந்த இது வச்சு அக்ஷரம் வச்சு பாடினாத அண்ட் ராகமாலிகா பல்லவிஸ் எல்லா கணேஸ்வர் மேலேயும் எடுத்துட்டு வாத்தாப்பி கணபதி அந்த மாதிரி எடுத்து ஃபுல்லாக பாடினாவா. ஸோ எவ்ரி டைம் தெல் பி சம்திங் வெரி இன்னோவேட்டிவ், எவ்ரி டைம் வெரி க்ரியேட்டிவ். And of course, அது நிறைய thought process must have gone into it. But the fact that it is done with that, அந்த ஒரு மனோதர்மத்தை அந்த ஒரு flair, definitely I have learnt and I've been inspired a lot by Vidushi Charumathi Ramachandran Madam. சொன்ன மாதிரி பல புஸ்தகங்கள் இருக்குது, பலது இருக்குது, எத்தனையும் இருக்குது நம்ம யூனிவர்சிட்டியில். இப்போ இன்ஃபேக்ட் நான் கூட மேடம் சொன்ன மாதிரி அதை எழுதின்னு வந்தேன் வேறு, அதான் சொல்லியிருந்தேன் ஸ்ரீராம் கிட்டக்கு யூனிவர்சிட்டி பாடாந்திரம் எனக்கு அப்படின்னு. சச்சப்பூட்ட வெண்பா பற்றி அண்ட் தாளசமுத்திரம் அப்புறம் ஆதிபரதம் இந்த மாதிரி பல புஸ்தகங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துலேயும் நிறைய வித்தியாசங்கள் வந்துட்டு தான் இருக்குது சில சமயம். ஐ திங்க் இட் ஆல்சோ டிபெண்ட்ஸ் ஆன் த நம்பர் ஆஃப் லகூஸ். லகுன்னு சில இடத்துல வெறுன்னு போட்டு விடுறா, நிறைய நம்ம அதை காமனாக நாலுன்னு நினச்சிக்கிறோம். சில இடத்துல தான் அதை குறிப்பிடுறா, அது அஞ்சா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது. இந்த குறிப்புகளை பார்த்தா மேபி இந்த நம்பர்ஸ் ஐ திங்க் வேரி ஆல்சோ பேஸ்ட் ஆன் தட். அண்ட் இட்ஸ் நாட் ஜஸ்ட் த டெக்ஸ்ட், சம்டைம் யூ ஹவ் டு லுக் ஃபார் த ஃபுட் நோட் அண்ட் தி யூனோ அப்பெண்டிக்ஸ் வேர் இன் த த வாட் எவர் காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு எடிஷன்ஸில் சம்டைம்ஸ் மாறுறது. நான் பார்த்த வரைக்கும் ஐயோ ரொம்ப பெரிய ஸ்காலர்ஸ் இருக்கு, பட் திஸ் மை திங் தட் ஐ ஹவ் சீன் ஆஸ் எ ரிசர்ச் ஸ்காலர். இந்த மாதிரி சில வேரியேஷன்ஸ் வரத்தான் வருது. அண்ட் சம்டைம்ஸ் நடைமுறையில் பாடும்போது இதே தாளங்களை வந்து நடையிலையும் மாற்றி பாடலாமா, இல்லை சதுர்ஷ்ட நடையில் தான் இருக்கலாமா அப்படிங்கிறது சம்திங் ஐ வாண்ட் டு பாடலாம். மதுவந்தியில் நான் திஷிர நடை போட்டிருக்கேன், இன்றைக்கி டைம் இல்லை. அப்புறம் ஸ்வரம் கூட இப்போ திஷிரத்தை பாடி காமிச்சேன், தப்பே கிடையாது. ஸோ ஐ திங்க் த இட் வுட் பி பேஸ் எவ்வளோ நிறையா பண்ண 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 தான் அது பிரச்சாரம் ஆகும். ஸோ ஐ திங்க் இந்த தாளம் இன் மை திஸ் திங் இதில் என்னென்னா இந்த அங்கங்கள் தான் கணக்கே தவிர அதில் எவ்வளவு இது நம்ம என்ன லகுவாக யூஸ் பண்ணுறோம், என்ன நடையில் பண்ணுறோங்கிறது திங்க் கீப்ஸ் வேரியிங் அப்படின்னு எனக்கு தோன்றுறது. நிறைய அதாவது லகுன்னு வரும்போது லகு எது லகு, லகு கூட நம்ம கொலோக்கியில் இருக்குது, இது லகுவாக பண்ணிட்டு போயிட்டாவா அப்படின்னு சொல்லுவா. லகு அதான் லகு, அது நாலு தான் ரொம்ப ஈஸி. உலகமே இந்த நாலில் தான் அடங்கின்னு இருக்கேன் எந்த மியூசிக்காக இருந்தாலும். ஏன்னா அந்த ஒரு புக்கில் போட்டிருக்கு இது ஸ்பெசிஃபிக்காக சொல்லும்போது லகு இதில் வந்து அந்த இந்த தாளங்கள் வந்து இந்த தாளங்களெல்லாம் வந்து எஸ்பெஷலி இந்த மார்க்க தாளங்களை குறிப்பிட்டு போட்டிருக்கு. இந்த மாதிரி இந்த இந்த மார்க்க தாளங்கள் மாத்திரம் லகு வந்து அஞ்சாக எடுத்துக்கணும், கண்ட லகுவாக எடுத்துக்கணும், மற்றதெல்லாம் வந்து சதுர்ஷ்ட லகுவாக எடுத்துக்கலாம். ஸோ அதனால் நம்பர் கட்டாயமாக மாறுறது, சச்சப்பூட்டா சாச்சப்பூட்டா அதுக்கே மாறுறது ஒரு புஸ்தகத்துட்டு புஸ்தகம் சம்டைம்ஸ். ஸோ தேட் குட் பி த ரீசன் வை தெர் இஸ் அ டிஃப்ரென்ஸ் இன் தி நம்பர்ஸ், அக்ஷர கணக்குகளில் வித்தியாசம் வருது. Let us not go into the aksharam and matrai, because I did not go into the aksharam and matrai kanaka, because that is a very big topic and it is a fully controversial, not yet resolved topic. So I didn't say the word akshara today, I said only beats, units. யூனிட்ஸ் வந்து யூஸ்வலாக அப்படி சொல்லுவேன், சரி தமிழில் பேசலாமேன்னு சொல்லிட்டேன், சம்ஸ்கிருதமாக மாட்டின்னு விட்டேன். சில பேருக்கு தமிழ் தெரியாதுங்க அதனால. ஸோ ஆஸ் அ ஸ்டூடெண்ட் தெர் ஆர் சோ மெனி ஆஃப் அஸ் ஹியர், த வே ஷி அந்த லாவகமாக அதை எடுத்து இந்த மாதிரி பல்லவிகளெல்லாம் இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, அதை வந்து அதுலேயே அவ்வளவு தூரம் அதில் லயிச்சு பண்ணி ரொம்ப அவர் டிவிஜி மாமா சொன்னால் ஆதித்தாளம் போடுற மாதிரி அவள் அன்றைக்கி அந்த பல்லவி பாடினது. ஒரு ஒரு பல்லவியும் இன்ஃபேக்ட் சில இடத்துலலாம் அவள் எண்ணி கூட போடல, விச் இஸ் த வே டு டூ ரைட். அந்த என்றதுங்கிறது சத்தத்தை போட்டுண்டு இப்படி டபால் டபால்னு இல்லாமல் அண்ட் அவ்வளோ அழகாக அந்த அந்த சர்ப்பிணின்னு இப்படி காமிக்கணுன்னா அந்த த மூவ்மெண்ட் த பொசிஷனிங் வாஸ் ஆல்சோ வெரி வெரி பியூட்டிஃபுல். பிகாஸ் மெனி டைம்ஸ் வி சீ திஸ் இந்த தாளம் இந்த வீச்செல்லாம் போடும்போது ரொம்ப மோசமாக இருக்கிறது, தாளம் போடுறது எங்கே நில கொள்ளாமல் இருக்கிற மாதிரி நிறைய தட்டே பார்க்குறோம் அந்த மாதிரி. ஸோ ஐ திங்க் இட்ஸ் எ பிக் ஐ ஓப்பனர் ஃபார் ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ் ஹியர், எவ்வளோ அழகாக அதை போடணும் அப்படிங்கிறது. காக்கப்பாதம் போடுறதுனா கூட எவ்வளோ அழகாக போடணுங்கிறது. சாளுக பேரவி ரெண்டு நாளாக நேத்திக்கு ஒரு தில்லானால எந்த அளவுக்கு ஒரு ஒரு மியூசிக்கல் ஃபார்ம் கல்பித்த சங்கீதத்தில் எப்படி சாளுக பைரவி இருக்குங்கிறது நேற்று கேட்டோம், இன்றைக்கி மனோதர்ம சங்கீதத்தில் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறது இன்றைக்கி சாளுக பைரவியை கேட்டோம். பியூட்டிஃபுல் ராகாஸ் ஒன்றும். ஸோ தேங்க்யூ ஸோ மச் மா, இட் வாஸ் வி வில் டெஃபினெட்லி ஆஸ் மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸ் லுக் ஃபார்வர்ட் டு மோர் செஷன்ஸ் லைக் திஸ் ஃப்ரம் மியூசிக் அகாடமி அண்ட் ஃப்ரம் த சத் சதஸ். தேங்க்யூ, நமஸ்கார். தேங்க்யூ சௌமியா.